வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கஷாயம் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி துளசி இலை, அப்புறம் ஒரு 7 மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 திப்பிலி, ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், அப்புறம் ஒரு 7 ஓமவல்லி இலை, அப்புறம் ஒரு 2 இன்ச்சுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சதைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பல் பூண்டு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இவ்வளோ தான் தேவை. இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் சுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். சுக்குனாலும் இஞ்சினாலுமே தோலை சீவிட்டு தான் பயன்படுத்தணும். ஏன்னா தோல் பித்தத்தை துண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் தோலை எடுத்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷமாக நல்லா கஷாயம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக அந்தளவுக்கு ஒரு கஷாயத்தோட வாசனை வந்துட்டுருக்கும். இப்போ நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. மொத்தமாக ஒரு 25 நிமிஷம் நல்லா வேக விடணும். 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ நான் மூடி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஃபில்டர் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். பார்த்து எடுத்துக்கிடணும். இந்த கஷாயம் 10 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே குடிக்கலாம். நம்ம 10 மாத குழந்தைங்கிறப்போ நம்ம காலையில் அரைச்சங்க, சாயங்காலம் அரைச்சங்க கொடுக்கலாம். 1 வயசு 2 வயசு குழந்தைன்னா நம்ம ஒரு சங்கு கொடுக்கலாம். காலையில் ஒரு சங்கு, மத்தியானம் ஒரு சங்கு, சாயங்காலம் ஒரு சங்கு கொடுக்கலாம். 5 வயசு 6 வயசு குழந்தைன்னா நம்ம 1/4 கப்பு கொடுக்கலாம். காலையில் 1/4 கப்பு, மத்தியானம் 1/4 கப்பு, அப்புறம் சாயங்காலம் 1/4 கப்பு குடிக்கலாம். இப்போ திப்பிலியில் 2 டைப் திப்பிலி இருக்குது. இந்த கண்ட திப்பிலியும் இருக்குது, அரிசி திப்பிலியும் இருக்குது. நம்ம இதுக்கு அரிசி திப்பிலி தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் இந்த கஷாயத்தை ஒரு 3 நாள் கண்டினியூஸாக குடித்தா தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி எல்லா டைம்லையும் இதை குடிக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட போட்டுக்கலாம். நம்ம கஷாயம் பண்ணுறப்போ கொஞ்சம் தண்ணியாக பண்ணணும். ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக பண்ணணுன்னா நம்ம அளவு தெரியாமல் சில நேரம் கொடுத்துருவோம். செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.